ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃபேன் கெப்பாசிட்டரு எப்படி டெஸ்டிங் பண்ணுறது அப்படின்றது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நிறைய பேர் கெப்பாசிட்டர் டெஸ்டிங் பண்ணுறது இன்னும் வந்து ப்ளக் பாயிண்டில் போய்ட்டு 2 ஒயரை இன்சர்ட் பண்ணி அதை ஷார்ட் பண்ணி செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செக் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது. அதனால தான் செக் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன ப்ராப்ளம் வரும்னாக்கா, ஏன் நமக்கு சேஃப்டி கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, அது சில டைமில் ஸ்பயர் ஆகும், சில டைமில் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி செக் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்போ எப்படி நம்ம கெப்பாசிட்டர் செக் பண்ணுறது அப்படின்னாக்கா, கெப்பாசிட்டர் செக் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி மீட்ரு இருக்குது. அந்த மீட்ரு வாங்கி அதில் கெப்பாசிட்டர் வர 2 ஒயரை அதில் இன்சர்ட் பண்ணி ஜாயின் பண்ணி அதில் இது ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி செக் பண்ணணும். இப்போது நம்ம ஒரு சீலிங் ஃபேனுடைய கெப்பாசிட்ரு எம்எஃப்டி 2.5 வரும். அதில் மீட்டரில் பாருங்கள் 1.17 தான் காட்டுது நமக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஃபேனு கண்டிப்பாக வேகமாக ஓடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஃபேன் வாங்கினப்போ நல்லா ஸ்பீடாக ஓடிச்சு, இப்போது ஃபேன் ஓட மாட்டேங்குது ஸ்பீடாக, ஃபேன் போயிடுச்சு வயசாக அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபேன் போல் கெப்பாசிட்டர் தான் போச்சு. நீங்கள் புது கெப்பாசிட்டர் வாங்கி சேஞ்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபேனு பழைய மாதிரி ஸ்பீடாக ஓடும். ஃபேன் மட்டும் இல்லைங்க, இப்போது நம்ம எந்த கெப்பாசிட்டராக இருந்தாலும் சரி, நம்ம செக் பண்ணுறோன்னா மீட்ரு வச்சு செக் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. தயவு செஞ்சு மீட்ரு வச்சு செக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேன் கெப்பாசிட்டர் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற சீலிங் ஃபேனோ டேபிள் ஃபேனோ இல்லை நம்ம சப் மோட்ரு, இந்த தண்ணி மோட்ரு அது அந்த மோட்டருடைய கெப்பாசிட்டர்லாம் கூட இப்போ தண்ணி சரியாக எடுக்கலை, ஆரம்பத்தில் நல்லா ஸ்பீடாக வந்துச்சு, இப்போ வந்து தண்ணி ஸ்லோவாக தான் வருது, வெளியே ஸ்பீடாக வரமாட்டுது அந்தளவுக்கு அப்படின்னாக்கா, கண்டிப்பாக நீங்கள் கெப்பாசிட்டர் மாற்றி பாருங்கள். கெப்பாசிட்டர் மாற்றினீங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு பழைய வழி தண்ணி நிறைய வரும். இதுதான் இப்போது ஒரு ஃபேனு ஸ்பீடாக ஓடணுனாலும் சரி, ஒரு மோட்ரு தண்ணி சரியாக எடுக்கலைனாலும் சரி, அதுக்கு காரணம் நீங்கள் முதல்ல சேஞ்ச் பண்ணுறது, அதை சரி பார்க்க வேண்டியது கெப்பாசிட்டர் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் அது நல்லா இருக்கோ செக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.